ஹலோ எவ்ரிவன், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் லாங் ஹேர்டு பிரின்சஸ் இல்லா. ஸோ நீங்கள் இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஃபோனில் யூடியூப் ஆப் ஓப்பன் பண்ணி லாங் ஹேர்டு பிரின்சஸ் இல்லா ELA அந்த நேம் டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி என்னோடய சேனல் ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் என்னோடய சேனலோட மெயின் பேஜு. என்னோடய சேனலில் மெயின் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் கேர் வீடியோ தான். அது போக நான் வந்து ட்ராவலிங், vlog, குக்கிங், அன்பாக்சிங் இந்த மாதிரி நிறைய வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லா வீடியோக்குமே நான் ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஹேர் கேருக்கே தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து உங்களுக்கு ஹேர் கேரில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் லைக் பண்ணணும். ஸோ சரி வாங்க, இப்போ நம்ம டைம் டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் வந்து இந்த பிளேஸ்க்கு போயிருக்கேன். அந்த வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். எகெயின் ரிலேட்டிவ்ஸ் வந்தப்பையும் நான் அந்த இடத்துக்கு போயிருக்கேன். இப்போ சேம் பிளேஸ் தான், பட் பார்க்காத இடத்துல வந்திருக்கோம். எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு வரலட்சுமி பூஜை பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த உப்பு விளக்குலாம் ஏற்றிருந்தேன். ஸோ 3 days விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓடுற தண்ணியில் வந்து கரைச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 3 days கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ஓடுற தண்ணி தானே, இங்கேயே போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வந்திருக்கோம். அதோட இது வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து வீட்டில் வச்சுருந்த சில இந்த கல்யாணம் ஆனப்போ யூஸ் பண்ண மாலை, சில விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஓடுற தண்ணியில் தான் போடணுன்னு சொன்னாங்க. ஸோ அதையெல்லாம் போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காகவும், பழைய தாலி கயிறுலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தண்ணியில் தான் போடணுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை தான் நான் வந்து போடணும் அப்படின்றதுக்காக இங்கே வந்திருக்கேன். ஸோ அதை தான் இப்போ நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் தண்ணி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அளவு தான் மாறும். அதாவது சம்டைம்ஸ் ரொம்ப ஸ்பீடாக ஓடும், சம்டைம்ஸ் கம்மியாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். பட் தண்ணி எப்போவுமே ஓடிட்டு தான் இருக்கும். இது வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்திங்கன்னா, வாட்டர்ஃபால் சிவன் டெம்பிள் அப்படிங்கிற வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்கும். அதனோட லிங்க்கு வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின்னிடு கமெண்ட்டாக கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த பிளேஸ் வந்து உண்மையிலே ஹொசூரில் ஒரு சூப்பரான ஹிடன் பிளேஸு. பட் இப்போ ஹிடன்னு சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாருமே இப்போ ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு இப்போ ரொம்பவே ஃபேமஸான ஒரு பிளேஸ் தான். ஹொசூர்னு சொன்னாவே ஹொசூரில் இருக்கிற நிறைய பிளேசஸில் இதுவும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேஸு. ஸோ நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தோமோ அந்த விஷயங்களெல்லாம் வந்து தண்ணியில் போட்டுட்டோம். ஸோ இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து சாமி கை காலெலாம் கழுவிட்டு சாமியை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் போட்டது வந்து பூஜை பண்ண பொருள், அந்த உப்பு, அப்புறம் அந்த விளக்கு வச்ச எல்லா திங்ஸும் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து எங்கள் கல்யாணத்தப்போ யூஸ் பண்ண அந்த மாலைங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப நாளாக வீட்லேயே வச்சுருந்துருக்கோம். இதோட 10 வருஷம் ஆக போகுது கிட்டத்தட்ட. நெக்ஸ்ட் வீக் வந்து எங்களுக்கு ஆனிவர்சரி வரப்போகுது. ஸோ இவ்வளோ நாள் நாங்கள் வந்து வச்சுருந்துட்டோம். சரி இப்போ வந்துட்டு இந்த தண்ணியிலே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம். ரொம்ப நாளாக வந்து கிழவரப்பள்ளி டேமில் தான் வந்துட்டு போய் போடணும்னு யோசிச்சுட்டு இருந்தோம். பட் ஆனால் வந்து அங்கே போகிறத விட இங்கே டெம்பிள் இருக்கிற இடத்துல போடுறது இன்னும் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஓகே அப்படின்னு தோணுச்சு. அதனால் நாங்கள் வந்து இந்த பிளேஸில் வந்து மாலை எல்லாமே போட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி ஓடுற தண்ணியில் போடணும்னு இருக்கிற விஷயங்களுக்கெலாம் வந்து நாங்கள் ஒன்றா சேர்த்து வச்சு பிளான் பண்ணி போட்டுடுவோம். அப்படி கொண்டு வந்து போட்டது தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. ஸோ தண்ணி வந்து லாஸ்ட் டைம் வந்தப்போ செம்ம ஃபாஸ்ட்டாக வந்தது. குளிக்கிறதுக்கு அலோவே பண்ணல. ஃபஸ்ட் டைம் போனப்போ குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க, இப்போவும் வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அந்தளவுக்கு தான் தண்ணி வந்து மீடியமாக வருது. ஸோ நம்ம அங்கேருந்து வண்டியை வந்து இப்போ பார்க் பண்ணிவிட்டு, பார்க்கிங்னா பெருசாக எதுவும் பிளேசஸ்லாம் கிடையாது, நாம் அங்கங்கே நிறுத்திக்க வேண்டியதான். ஸோ இந்த ஊருக்குள்ளே வரதுக்கே வந்து ரோடு வந்து கொஞ்சம் பாதி தூரம் வரைக்கும் நல்லாயிருக்கும், 2 ஊர் கடந்து வர வரைக்கும். மீதி பாதி தூரம் வந்து ரோடு ரொம்பவே மோசமாக இருக்கும். 2 வீலர்லேயும் வர முடியாது, 4 வீலர்லேயும் வர முடியாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டி வர மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி வண்டி ஓட்டி வந்தோன்னா இந்த பிளேஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இந்த அனுபவத்தையும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அன்றைக்கி மாதிரி இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ண மாதிரியே இருக்குது. அளவுக்கு அதிகமாக இப்போ தண்ணி வந்துட்டு கொஞ்சம் நீட்டாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ ரொம்பவே கொஞ்சம் ஒரு மாதிரி க்ரீனரியாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. நிறைய பேர் விசிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒசூர்னு எடுத்து
எந்த இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் வந்து கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. நாமளே வந்து 2 வீடியோஸ் போட்டிருக்கோம், இது 3rd வீடியோ. ஸோ இப்போ நம்ம வந்து சாமியை விசிட் பண்ணுறதுக்காக போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வியூவை நல்லா பார்த்துடுங்க ஒரு தடவை. இந்த இடத்துல வந்து இருக்கிற இந்த சிவபெருமான் ப்ளஸ் இந்த பிளேஸுமே வந்துட்டு ஃபோட்டோ ஷூட்டிங்க்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இங்கேயுமே ஃபோட்டோஸ் எடுத்தும் கொடுக்குறாங்க. ஃபோட்டோஸ் நாமளும் எடுத்துக்கலாம், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அட் த சேம் டைம் வந்து நம்மளே வந்து பூஜை பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்களே வந்து மாலை அப்புறம் தேங்காய் உடைக்கிறது இதெல்லாம் பண்ணிக்கலாம், கற்பூரம் காமிச்சிக்கலாம். ஸோ ஒரு ஐயர் இருப்பாங்க, பட் ஆனால் இப்போ இல்லை. ஸோ நாங்களே வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நந்தீஸ்வரர் காதில் வந்து சர்வேஷாவை சொல்லணும்னு சொல்லியிருந்தோம். அதனால் அவன் சொல்லிகிட்ருக்கான். அங்கே சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்கிட்டோம். ஸோ சிவபெருமானை கும்பிட்றதுக்கு முன்னாடி நந்தீஸ்வரர் கும்பிடணும். நந்தீஸ்வரர் கும்பிட்டுட்டு சிவனை பார்த்துட்டு திருப்பியும் வந்து நந்தீஸ்வரர் தரிசனம் பண்ணணும். அப்புறம் நந்தீஸ்வரர் 2 காலங்களுக்கு நடுவில் வந்து சிவபெருமானை பார்க்கணும். அது ரொம்பவே வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம். அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நாங்களும் வந்து பண்ணிவிட்டு அப்புறம் கோவில் மணி அடிச்சுட்டு அங்கேருந்து கீழே வந்து ஒரு குட்டி அம்மன் சிலை வச்சுருந்தாங்க, அதையும் வந்து பார்த்துட்டு இந்த பக்கம் வந்துட்டோம். ஸோ எப்போ வந்தாலும் இந்த பிளேஸில் ஃபோட்டோ எடுக்க மறக்கவே மாட்டோம். ஸோ சர்வேஷாவும் ஃபோட்டோ எடுக்க நிற்க சொன்னால் எப்படி சிரிச்சிட்ருக்கான்னு பாருங்கள், க்யூட்டு. ஸோ ஃபோட்டோஸ் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சில வீடியோஸும் எடுத்துகிட்டு அங்கேருந்து வந்து நடந்து வந்துட்டோம். இந்த இடத்துல எப்பவும் தண்ணி ஓடிட்டே இருக்கிறதுனால வழுக்கிற மாதிரி ரொம்பவே பயமாக இருந்தது. மெதுவாக காலடி எடுத்து வச்சு தான் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம உள்ளேருந்து வெளியே வந்துட்டோம். ஸோ வெளியே வந்த உடனே ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்கும்போது சூடாக மிளகா பஜ்ஜி, ஆனியன் போண்டாலாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கரும்பு ஜூஸ் வந்து குடித்தோம். அப்புறமா கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொண்டு வந்திருந்தோம். ஸோ அது குடிச்சிட்டு அப்படியே வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அங்கேருந்து நாங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான பிளேஸ்க்கு போயிருந்தோம். இந்த பிளேஸ் பற்றி நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன், பட் ஆனால் நான் போனதில்லை. எதர்ச்சியாக போகும்போது என் ஹஸ்பண்ட் வந்து இந்த பக்கம் கூட்டிகிட்டு போய் நீ கேட்ட இடம் இதுதான் அப்படின்னு காமிச்சாங்க. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அந்த பிளேஸை விசிட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்து இல்லை நெக்ஸ்ட் டைம் போகலாம், ரொம்ப டைம் ஆகிடுச்சு, ஈவினிங் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அங்கே நான் ஒரு போர்டு பார்த்தேன். என்ன போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அம்மனோட பேர் போட்டு போர்டு. ஸோ அது என்ன அம்மன், என்ன இடத்துக்கு நாங்கள் வந்து போயிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். Until then, this is long hair princess Illa. See you on next video. Thank you. Bye bye.